வெல்கம் டு மை சேனல் குக்கிங் ட்ரீஸ் பை ஜானூஸ் கிச்சன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம என்ன தோசை பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி நம்ம என்ன தோசை பண்ண போகிறோம் அப்படின்னா பர்கர் தோசை. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கிட்ஸுக்கெல்லாம் பர்கர் ரொம்ப பிடிக்கும் தான். பட் நம்ம வெளியில் அதே வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தோம் அப்படின்னா நல்லது கிடையாது. அதனால தோசையிலே வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ஸை வச்சு எப்படி ஒரு பர்கர் தோசை பண்ணலாம் அப்படி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்த்துட்டு வந்துடலாம். பர்கர் தோசை வீட்டில் இட்லிக்குன்னு மாவு அரைப்போம், அதை வச்சு தான் இட்லி தோசை ரெண்டுமே பண்ணுவோம். அப்படி இல்லாமல் தோசைக்குன்னு ஒரு பேட்டர் வச்சு அதை வச்சு நீங்கள் தோசை ஊற்றினீங்கன்னா கிறிஸ்பியாக வரும். அது எப்படி பண்ணுறதுன்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ கிறிஸ்பி தோசை பேட்டர் அரைக்கிறதுக்கு 2 டம்ளர் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. இந்த பக்குவத்தில் அரைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு தோசை நல்லா கிறிஸ்பியாக வரும். 2 டம்ளர் இட்லி அரிசிக்கு ஒரு 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு எடுத்துக்கோங்க. அது உங்களுக்கு மொறு தன்மைக்கு கொடுக்கும். 1/4 டம்ளர் உளுந்து சாஃப்ட்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. ஒரு 2 டம்ளர் இட்லி அரிசிக்கு 1/4 டம்ளர் கடலைப்பருப்பு, 1/4 டம்ளர் உளுந்து, அப்புறம் ஒரு ஸ்பூன் வெந்தயம், எல்லாத்தையும் ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வைங்க. நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை கழுவி நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வெள்ளை அவல் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு 10 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. ரொம்ப நேரம் ஊற வச்சிங்கன்னா உங்களுக்கு குழஞ்சிரும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஊற வச்சுருக்க அரிசி பருப்பு தேவையான அளவு உப்பு எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு ஒரு சுற்றி அரைச்சிட்டு கடைசியில் இந்த அவலையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு உப்பு போட்டு நல்லா கலந்து வச்சுக்கோங்க. ஒரு 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா புளிச்சிச்சின்னா உங்களுக்கான தோசை மாவு தயாராகிடுது. இப்போ நம்ம தோசை எப்படி பண்ணுறது, அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம பேட்டிஸ் பண்ணணும். அதுக்கு நான் வெள்ளை கொண்டக்கடலை ஒரு 8 hours ஊற வச்சுருந்தேங்க. அதை இப்போ மிக்ஸி ஜாரில் போட்டு கொஞ்சம் சீரகம், இஞ்சி, பச்சை மிளகா, அப்புறம் தேவையான உப்பு எல்லாத்தையும் போட்டு மிக்ஸி ஜாரில் தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு நல்லா சுற்றிட்டு வந்துடுங்க. வேணும்னா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு பால் மாதிரி உருட்டை வராது. அப்புறமா கொஞ்சம் வெங்காயத்தையும் போட்டுக்கோங்க. போட்டு நல்லா பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ நான் பேட்டிஸுக்கு எல்லாத்தையும் பாலாக உருட்டு வச்சுக்கோங்க. லைட்டாக தட்டி உங்களுக்கு இருக்கும் பார்த்தீங்களா, பர்கர் பேட்டிஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி லைட்டாக தட்டி வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எல்லாத்தையும் ரெடி ஆகிடுச்சுங்க. இதெல்லாம் நம்ம பேட்டிஸ் பண்ணிட்டு வந்துடலாம் க்ரில் பேனில் போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நான் க்ரில் பேன் எடுத்துருக்கேங்க. உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்லில் கூட பண்ணிக்கலாம். அதில் கொஞ்சம் பட்டர் அப்ளை பண்ணி மெல்ட் பண்ணிவிட்டு அப்புறமா அதில் நீங்கள் வச்சுருக்க பேட்டிஸை போட்டு திருப்பி எடுத்துக்கோங்க. ஒரு 5 to 10 மினிட்ஸுங்க. சூப்பராக நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பர்கர் பேட்டிஸ் தயாராகிடுச்சு சுட. இப்போது நம்ம கர்டை வச்சு ஒரு மயோனைஸ் மாதிரி வந்துட்டு ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் பர்கர்லாம் மயோனைஸ் போடுவாங்க பார்த்தீங்களா, மயோனைஸ் க்ரீம் அந்த மாதிரிலாம் போடுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிறத வச்சு எப்படி பண்ணலாம் அப்படின்னா கர்டை இந்த மாதிரி ஒரு இட்லி துணியில் போட்டு முடிஞ்ச அளவுக்கு இருக்கிற தண்ணியெல்லாம் எடுத்துகிட்டு இந்த க்ரீமை மட்டும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தாலே தண்ணி எவ்வளோ க்ரீமியாக இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சிக்கு கர்டை ரெடி பண்ணிக்கோங்க. பார்த்திங்கன்னா கர்டு உங்களுக்கு திக்காக ரெடியாக இருக்கும். இப்போ இதில் நம்ம ஸ்பைஸ் கொஞ்சம் சேர்க்கணும். அதுக்கு நான் சில்லி பவுடர் எடுத்துருக்காங்க. ஒரு ஸ்பூன் கிட்ட போட்டுக்கோங்க. இல்லை காரம் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ போட்டுக்கோங்க. அதுலேயே கொஞ்சோண்டு சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்தால் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காஞ்ச மிளகாவை லைட் ட்ரை ரோஸ்ட் பண்ணிவிட்டு மிக்ஸியில் ஒரு சுற்றி போட்டிங்கன்னா அதுவும் உங்களுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெண்டுத்தையும் நல்லா கலக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஒரு க்ரீமி டெக்ஸ்சரில் மயோனைஸ் மாதிரி ஓரளவுக்கு ரெடி ஆகிருக்குங்க. இதே நீங்கள் பர்கரில் வச்சு சாப்பிடும்போது அந்த பர்கரில் சாப்பிட்ட அந்த க்ரீமோட டேஸ்ட் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வெளியில் எதுவுமே வாங்காமல் வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸை வச்சு பண்ணுற ஒரு டிப். அதனால் ஹெல்த்தியும் கூட, உங்களுக்கு ஃபேட்டும் கிடையாது. கிட்ஸுக்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்ட்டு இது மாதிரி ஊத்தாப்ப பேன் இருக்குங்க. அதனால் நான் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் பட்டரை மெல்ட் பண்ணி அதில் பர்கருக்கு மேலே பன் வைப்பீங்க பார்த்தீங்களா, அதை ஒரு ஊத்தாப்பம் மாதிரி பண்ணி எடுத்துக்கிறாங்க. உங்கள்கிட்ட இந்த பேன் இல்லை அப்படின்னா நீங்கள் தோசைக்கல்லில் குட்டியாக ஊத்தாப்பம் மாதிரி ஊற்றி எடுத்துக்கோங்க. வெந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு பர்கரில் மேலே வைக்கிற மாதிரி பன் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து நம்ம லேயர் பண்ண வேண்டிய பர்கர் லேயர் பண்ணிட்டு வந்துடலாம். பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பர்கர் தோசை தயாராகிடுச்சு, பேட்டிஸ் தயாராகிடுச்சு, மயோனைஸ் தயாராகிடுச்சு. அதே மாதிரி அதில் வைக்கிறதுக்கு நான் கொஞ்சம் வெள்ளரிக்காய், வெங்காயம், தக்காளி அதெல்லாம் எடுத்து வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம குட்டியாக ஊற்றின தோசையை ஃபஸ்ட்டு வச்சுக்கோங்க. அதெல்லாம் நம்ம ஒரு டிப் ரெடி பண்ணோம் பார்த்திங்களா, அதையும் உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க.
பார்த்தீங்கன்னா நான் தேவையான அளவுக்கு அந்த கர்ட் டிப்பை வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிட்டேங்க. இதுக்கு மேலே நம்ம ஃபஸ்ட்டு பேட்டிஸ் வைக்கணும். நம்ம பேட்டிஸ் வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் ஃபஸ்ட்டு மேலே வச்சுக்கலாம். இப்போ உங்களுக்கு தோசை போட்டாச்சு, க்ரீம் வச்சாச்சு, பேட்டிஸ் வச்சாச்சு. இதுக்கு மேலே உங்களுக்கு வெங்காயம், தக்காளி, வெள்ளரிக்காய் அதெல்லாம் நான் லேயர் பண்ணிக்கிறேங்க. உங்களுக்கு சாப்பிடும்போது அந்த க்ரன்ச்சி பைட்ஸ் இருக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா அது எல்லாத்தையும் லேயர் பண்ணியாச்சு. இப்போ பர்கரில் மெயின் பார்ட் என்ன வைப்பாங்க, சீஸ். அதையும் நம்ம வச்சிடலாம். உங்களுக்கு எந்த சீஸ் வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். நான் நார்மலாக அமுல் சீஸ் தாங்க எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா வச்சுருங்க. அப்புறமா இன்னொரு குட்டி ஊத்தப்பத்தை எடுத்து வச்சுட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கான பர்கர் தோசை தயாராகிடுச்சு. நாங்க சூப்பரான பர்கர் தோசை ரெடி ஆகிடுச்சிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சிம்பிளாக தாங்க இருக்கும், பட் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிட்ஸுக்கும் நம்ம நார்மலாக தோசை இட்லின்னு கொடுக்குறதுக்கு பதிலாக அப்பப்போ இந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. Me on cooking treat by Jani's Kitchen at Instagram, Janigram Singer at Facebook. Thank you for watching. இன்னொரு நாள் இன்னொரு வீடியோவில் உங்கள் மீட் பண்ணுறேன்.